ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா எந்தெந்த திரைப்படங்களை எந்தெந்த ஓடிடி தளங்களை என்றைக்கு ப்ரீமியர் பண்ண போகிறாங்கன்றதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் பேருன்னு பார்த்தீங்கன்னா DR56. இந்த படத்தில் யாரையா நடிச்சிருக்காங்கன்னா பிரியாமணி, தீபக், சுவாதி, ரமேஷ்பத் மற்றும் சிவபன்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தில் டேரக்டர் யாருன்னா ராஜேஷ் ஆண்டலிலா அவர்கள் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்துக்கான IMDb ரேட்டிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா 10க்கு 8.6 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை போன மாதம் கிராண்டாக தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தோட அப்டேட்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இப்போ OTTயில் ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. சிம்பிளி சோத்தில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. அடுத்த படத்தோட பேருன்னு பார்த்தீங்கன்னா வீரசிம்மா ரெட்டி. இந்த படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா நந்தமுறை பாலகிருஷ்ணன் நடிச்சிருக்காரு. ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா அனிருசி நடிச்சிருக்காங்க. ஸ்ருதிஹாசன் மற்றும் சிவபன்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. இந்த படத்தோட டேரக்டர்னா கோபிச்சந்த் மென்னி அவர்கள் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை ஜனவரி மாதம் கிராண்டாக தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணி இந்த படத்தோட அப்டேட்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இப்போ OTT தளமான டிஸ்னி + ஹாட்ஸ்டாரில் இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு தமிழ், தெலுங்கு போன்ற லாங்குவேஜில் ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. அடுத்த படத்தோட பேருன்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல். இந்த படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா சந்தீப் கிஷன் நடிச்சிருக்காரு. ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா திவ்யன்ஷா கௌஷிக் நடிச்சிருக்காங்க. விஜய் சேதுபதி மற்றும் சிவபன்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ரொமான்ஸ் மூவி. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னா ரஞ்சித் ஜெயக்குடி அவர்கள் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான IMDb ரேட்டிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா 10க்கு 5.8 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை இந்த மாதம் கிராண்டாக தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தோட அப்படின்னா இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இப்போ OTTயில் ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. OTTயில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு 12 மணிக்கு ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. அடுத்த படத்தோட பேர்னு பார்த்தீங்கன்னா தி கிரேட் இந்தியன் கிச்சன். இந்த படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா ராகுல் ரவிச்சந்திரன் நடிச்சிருக்காரு. ஹீரோனியை பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருக்காங்க. யோகி பாபு மற்றும் சிவபன்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட டேரக்டர்னா R கண்ணன் அவர்கள் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான IMDb ரேட்டிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா 10க்கு 8.5 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை இந்த மாதம் கிராண்டாக தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தோட அப்படின்னா இந்த படத்தை இப்போ OTTயில் ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. ZEE5ல் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் லாஸ்ட் வீக்கு எதிர்பார்க்கலாங்க. அடுத்த படத்தோட பேருன்னு பார்த்தீங்கன்னா ரன் பேபி ரன். இந்த படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா RJ பாலாஜி நடிச்சிருக்காரு. ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருக்காங்க. ஈஷா, KPY பாலா மற்றும் சிவபன்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னா GN கிருஷ்ணகுமார் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான IMDb ரேட்டிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா 10க்கு 6.9 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தை இந்த மாதம் கிராண்டாக தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த படத்தோட அப்படின்னா இந்த படத்தை இப்போ OTTயில் ப்ரீமியர் பண்ண போகிறாங்க. படத்துக்கான ஓட்ரேஸ் யார் வாங்கியிருக்காங்கன்னா டிஸ்னி + ஹாட்ஸ்டார் தான் வாங்கியிருக்காங்க. எப்போ ப்ரீமியர் பண்ண போகிறாங்கன்னா அடுத்த மாதம் 2nd வீக்கு. நீங்கள் இந்த திரைப்படத்துக்கு ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணுறீங்க. நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற மூவிஸ் என்ன மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம்.